இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு சூப்பரான டேஸ்டான செட்டிநாட்டு மசாலாவை ரெடி பண்ணி அதுல நம்ம ஒரு சிக்கன் குழம்பு தான் செய்ய போறோம். இது ரொம்ப நல்ல டேஸ்டா இருக்கும். இந்த பொடியை நீங்க ரெடி பண்ணிட்டீங்கன்னா இதுலயே நீங்க வறுவலும் பண்ணலாம், அதே நேரத்துல இந்த இதை வச்சு குழம்பும் வச்சுக்கலாம். வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கறத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். பாருங்க, இப்போ இந்த செட்டிநாடு சிக்கன் குழம்புக்கு நம்ம என்ன பண்ணுவோம், நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. நல்லெண்ணெய் சேர்க்கும் போது உங்களுக்கு டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இதுல 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்க, 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரே ஒரு பட்டை, ஒரே ஒரு கிராம்பு, இது மட்டும் போட்டீங்கன்னா போதும். வேற எதுவும் தாளிக்கிறதுக்கு போடணும்னு அவசியம் இல்லை. இதுலயே என்ன பண்ணுவோம், ஒரு இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். ஒரே ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா வதக்கிடுவோம். பாருங்க, பூண்டு ஒரு 10-15 பூண்டு அளவுக்கு போட்டுக்கலாம். நல்ல வாசனையா இருக்கும் சிக்கன் குழம்பு. பாருங்க, இப்போ மசாலா ரெடி பண்ணிடலாம். இதுக்கு ஒரு பவுடர் ரெடி பண்ணணும் இல்லையா, செட்டிநாடு மசாலா பவுடர். பாருங்க, இந்த ஸ்பூன்ல 4 ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி, 2 காஷ்மீரி மிளகாய், 2 ஏலக்காய், 1 அன்னாச்சி மொக்கு, மராட்டி மொக்கு சின்ன பீஸ், அதுக்கப்புறம் ஒரு 6 கிராம்பு, கல்பாசி 1, சுருள் பட்டை இந்த மாதிரி நல்லா சுருள் பட்டையா இது மாதிரி 1 எடுத்துக்கோங்க. 10 முந்திரி பருப்பு, இதே ஸ்பூன்லயே 1 ஸ்பூன் அளவுக்கு கசகசா, இந்த ஸ்பூன்லயே 1.25 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரே ஒரு பிரியாணி இலை எல்லாம் எடுத்துக்குவோம். ஒரு கருவேப்பிலை, ஒரு இனுக்கு. பாருங்க, ஜாதி பத்திரி இதுல ஒரே ஒரு பீஸ் அளவுக்கு போட்டுக்குவோம். எல்லாமே சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கசகசா மட்டும் கடைசியா போட்டுக்கலாம், இல்லைன்னா அது என்ன ஆகும், வெடிக்கும். அதாவது எல்லாமே வெளியிலேயே செதறிடும். கடைசியா போட்டுக்கலாம். அதை இது எல்லாத்தையும் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். இப்போ என்ன பண்ணலாம், இதுலயே கசகசா அந்த ஸ்பூன்லயே 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்க்கும் போது குழம்பு நல்லா வாசமாவும் இருக்கும், நல்ல திக்காவும் வரும். அதுக்காக பாருங்க, நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்லயே அப்படியே இருக்கட்டும். பாருங்க, இந்த பூண்டு எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இதுல 2 தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவுக்கு. இப்போ இந்த பொடி அரைக்கும் போது நீங்க நிறைய பொடி அரைச்சு வைக்கிற மாதிரி இருந்தா இதுல கொஞ்சம் உப்பும் கொஞ்சோண்டு சேர்த்து நம்ம என்ன பண்ணணும், எல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். அப்ப ரொம்ப நாளைக்கு இருந்தாலும் உங்களுக்கு கெட்டு போகாது. நான் கம்மியான அளவுல உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ பாருங்க, இதை நல்லா இந்த மாதிரி வதக்கியாச்சு. எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு பாருங்க. இப்போ என்ன பண்ணலாம், சிக்கன் 1 கிலோ அளவுக்கு வாங்கிட்டு வச்சிருக்கேன். லெக் பீஸும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது எல்லாமே இதுல சேர்த்துடலாம். இது நல்லா வதங்கட்டும். பாருங்க, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த பிரியாணி இலையை 2ஆ பிச்சுட்டு போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு பாருங்க, நல்லா மொறுமொறுன்னு வறுத்தாச்சு. கருவேப்பிள்ளையும் அந்த மாதிரிதான் நீங்க பிச்சுட்டு போட்டுக்குங்க. பாருங்க, இந்த ஸ்பூன்லயே 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டு நல்லா வறுத்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கல்லையும் இதுல சேர்த்துடலாம். ஏன்னா அதெல்லாம் சீக்கிரமா வறுபட்டுரும். இது கொஞ்சம் லேட் ஆகுன்றதுனால நான் கடலைப்பருப்பை தனியா வறுத்துக்கிட்டேன். பாருங்க, இதையெல்லாம் ஒண்ணா போட்டு இப்ப இதை தனியா பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்க, எண்ணெய் நல்லெண்ணெயே 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதுல 2 கை அளவுக்கு சின்ன வெங்காயம், கொஞ்சமா இதுலயே கொத்தமல்லி இலையும் சேர்த்துடலாம். பாருங்க, இதுலயே ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் இதையும் சேர்த்துருவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வெறும் முழு பூண்டு மட்டும் தான் போட்டோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
பாருங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுவோம், காரத்துக்காக ரெட் சில்லி பவுடர் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ நீங்க சேர்த்துக்கங்க. காஷ்மீரி சில்லி 2 போட்டிருக்கேன். நம்ம அரைச்சி வச்ச இந்த பவுடரை இதுல சேர்த்துடலாம். நல்லா வாசனையா சூப்பரா இருக்கும். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். பாருங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், இந்த மிக்ஸி ஜார்லயே அரைச்ச தேங்காய், கொத்தமல்லி இலை போட்டிருக்கோம் இல்லையா, அது சின்ன வெங்காயம் போட்டு நல்லா அரைச்சிடலாம். அரைச்சிட்டு வந்துடுறேன். கொஞ்சமா மட்டும் தண்ணி ஊற்றிடலாம். எல்லாம் ஒன்னா சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். இப்ப எல்லாம் கொதிக்கட்டும். இதுக்குள்ள இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்க. இப்ப நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இப்ப வந்து என்ன பண்ணலாம் பாருங்க, மசாலா நல்லா அரைச்சாச்சு. இப்ப இந்த விழுதையும் இதுல ஊற்றிடலாம். செட்டிநாடு குழம்பு சூப்பரா இருக்கும். டேஸ்ட் நல்லா இட்லிக்கா இருந்தாலும் சரி, சாதத்துக்கா இருந்தாலும் சரி, அவ்வளோ வாசனையா சூப்பரா இருக்கும். தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிடலாம். நல்லா சூப்பரா அட்டகாசமா இருக்கும். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தா போதும். இப்போ குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். பாருங்க. இப்போ வந்து 4 விசில் வச்சுட்டு 3 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். பாருங்க. சூப்பரா குழம்பு வந்து நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க. நல்லா இதுலயே நல்லா கொத்தமல்லி இலையும் தூவி விட்டுடலாம். கருவேப்பிள்ளையும் போட்டுடலாம். ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. போட்டு எடுத்துக்கிறது இது வேற லெவல்ல இருக்கு. நல்ல குக்கர்ல வச்சு விசில் வைக்கும் போதே வாசம் வந்து வீட்டையே தூக்குச்சு. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நல்ல மனமா சூப்பரா இருந்தது. இந்த குழம்பை வச்சுட்டு நீங்க வந்து இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிடலாம், சாதத்துக்கு வச்சு சாப்பிடலாம். ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி வந்து சப்பாத்திக்கு எல்லாருக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து நான் கொஞ்சம் தண்ணியா குழம்பு வந்து செமி கிரேவியா அப்படி வச்சிருக்கேன். உங்களுக்கு இன்னும் கெட்டியா வேணும் அப்படின்னா தண்ணி ஊத்துறத கொஞ்சம் கம்மி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல செமி கிரேவியா வரும். ரொம்ப நல்லா இருக்கும். டேஸ்ட்டு சூப்பரா இருக்கும். கண்டிப்பா உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு செட்டிநாடு சிக்கன் பொடி எப்படி அரைக்கணுன்றதையும் பார்த்துட்டு அதுல நீங்க இந்த சிக்கன் குழம்பு நீங்க செஞ்சு பாருங்க. வேற லெவல்ல இருக்கும். கண்டிப்பா உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஈரோடு அம்மாச்சி சமையல். தேங்க்யூ.